வெல்கம் பேக் டு ஆல் வீடியோ சாக் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு அன்பாக்சிங் வீடியோ தான். இந்த அன்பாக்சிங் வீடியோக்குள்ளேயே நான் வந்து பாவக்காய் அப்படிக்கு வந்து உள்ளே ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு இந்த வீடியோ முழுசாக ப்ளே ஆன வாட்டிக்கு உங்களுக்கு வந்து அந்த வீடியோ வந்து ப்ளே ஆகும். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பெத்ததிங் பெத்த பார்சல் நான் எதுவுமே பண்ணல, எடுக்கிறேன். ஓகே இருக்குன்னு நினைக்கிறேன். நான் ஓப்பன் பண்ணி போகிறேன். வந்துருச்சு நம்மளுக்கு. இதெல்லாம் கீக்கோப்பல் போடுறோம். இந்த ஸ்மால் டைல் மிஷினோட அன்பாக்சிங் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நம்ம சேனலில். அது பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானில் ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் நல்லா தான். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து பாவக்காய் அப்டேட் வந்து உங்களுக்கு கரெக்டாக இப்போ பார்த்தீங்கன்னா வரும் பாருங்கள். இன்னும் கொஞ்சம் நேரம் யூசர் மேனுவலுக்குள்ளே ஆகும். அதுக்கு அதை பார்த்துட்டு ஓகே பாவக்காயோட அப்டேட் தான். பார்த்தீங்கன்னா லேசாக வந்து பழுத்து இருக்கு. பார்த்தீங்கன்னா தெரியும். இருங்க நான் உங்கள்கிட்ட காட்டுறேன். பார்த்தீங்கன்னா லேசாக பழுத்துருக்கு. கொஞ்சம் மண் போட்டிருக்கேன் மேலே. ஓகே, இது இன்னும் அப்படியே தான் இருக்குது. நான் உங்களுக்கு முளைச்ச வாட்டிக்கு நான் உங்ககிட்ட காட்டுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. டாட்டா, பை பாய். இன்னொரு நியூ வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.